வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற மூலிகை குப்பைமேனி. இந்த செடி ரோட்டோரம் நிறைய நம்ம பார்த்துருப்போம். ஸோ இதோட பெனிஃபிட்ஸ் பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ மழை அதிகமாக பெய்யறனால நிறைய பேருக்கு தோல் நோய்கள் அதிகமாக வரும். அதுலேயும் சொறி, சிரங்கு, அரிப்பு, படைகள் இது மாதிரி அடிக்கடி வருதா? அப்போ நீங்கள் இந்த குப்பைமேனி இலைச்சாறு எடுத்து அதோட கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்து அது கூட கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்து அதை அப்ளை பண்ணிட்டு வாங்க. இப்படி ரெகுலராக பண்ணுறப்ப அது எல்லாமே சரியாயிடும். அதே மாதிரி உங்கள் குழந்தைங்களுக்கு சளி, இருமல் அடிக்கடி பிடிக்குதா, எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்காங்கன்னு ஃபீல் பண்ணுறீங்களா? அப்போ இந்த குப்பைமேனி இலையை சட்னியாக அரைச்சி அடிக்கடி செஞ்சு கொடுத்துட்டு வாங்க. அப்படி கொடுக்கும்போது நெஞ்சில் உள்ள சளி எல்லாமே மோஷன் வழியாக வெளியே வந்துடும். அதே மாதிரி குழந்தைங்களுக்கு 45 நாளைக்கு ஒரு டைம் 3 டேபிள் ஸ்பூன் இந்த குப்பைமேனி இலைச்சாறை எடுத்து வெறும் வயிற்றில் காலையில் கொடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா வயிற்றில் உள்ள புழுக்கள் எல்லாமே வெளியில் வந்துடும். சளி பிடிக்கிறது ரொம்ப கம்மியாயிடும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். தேங்க்யூ.